செல்லக்குட்டிங்களா எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாசான ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ மழை மட்டும் வெளுத்து வாங்கினா பரவாயில்ல, ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நல்லா ஹெவியாக இருக்கிறதுனால நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த கரண்ட்டே பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ தற்போது வரை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் இரவுலேருந்து தற்போது வரைக்கும் மழையானது வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடிமல் அதிகமாக இருக்குது. ஸோ நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க செல்லக்குட்டீஸ். ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. ஓகேவா, ஸோ கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா மழை சரியாக இருக்குது அப்படி சொல்லி நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், அடுத்து மதுரை, சென்னை, செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரெயின் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்றத சொல்லலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ நைட்டெல்லாம் ரெயின் ஹெவியாக இருக்குது ப்ரோ, ஆனால் மார்னிங் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ரெயின் குறைஞ்சிடுது ப்ரோ, லீவ் விடாமல் போயிடுவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது லீவ் விடுறது ஸோ என்னோட கையில் கிடையாது, கரெக்டுங்களா? ஓகேவா, ஸோ நான் உங்களுக்கு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறேனே தவிர ஸோ எதுவுமே என் கையில் கிடையாது. ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்கிறாங்க அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நான் கொடுத்துட்ருக்கேன் இல்லைங்களா? ஓகே, இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரெயின் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே அங்கே இருக்க மாவட்ட ஆட்சியர், ஓகேவா, ஸோ கலெக்டரே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணலாம் இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெயின் ஹெவியாக இருக்குது அப்படின்னா லீவ் விடலாமா விடக்கூடாதா அப்படின்ற முடிவெடுக்கிறதுக்கு 100% நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டருக்கு தான் இருக்குது. ஸோ நான் சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹெவியாக இருக்குங்க, நீங்கள் ஏன் இன்னும் லீவ் விடாமல் இருக்கீங்க அப்படி சொல்லி நான் ஒரு தேர்டு பார்ட்டி நான் போய்ட்டு ஒரு கேள்வி கேட்க முடியாது. அந்த ரைட்ஸ் எனக்கு கிடையாது இல்லைங்களா? பட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெயின் ஹெவியாக இருக்குன்னா டெஃபினெட்லி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 வரைக்குமே, ஒரு 8:30 வரைக்குமே கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரெயின் ஹெவியாக இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னா ரெயின் ஆரம்பிச்சிருச்சு செல்லக்குட்டீஸ், ஓகேவா? ஸோ நமக்கான நேரம் ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள், லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பட் டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹெவியாக இருக்கணும், ஓகேவா? நைட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கலெக்டரும் பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். நீ டவுட்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சியான சந்திக்கலாம்.